ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழன் ரியல் எஸ்டேட். நம்ம பார்க்கக்கூடிய இடம் எங்கே இருக்குதுன்னா, நம்மளுடைய ஆத்தூர் மாவட்டத்தில், அதாவது வேம்பூர் கூட் ரோடுன்னு சொல்லுவோம். ஆத்தூர் மாவட்டத்தை தாண்டி கள்ளக்குறிச்சி போகிற ரூட்டில் வேம்பூர் கூட் ரோடு, திருச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், வேம்பூர் கூட் ரோட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த இடம் அமைச்சிருக்கு. மொத்தமாக பார்த்தோம்னா இந்த இடம் வந்து பார்த்தோம்னா ஒரு 180 ஏக்கர் இருக்குது. 60 ஏக்கர் ஒரு பிட்டாகவும், 70 ஏக்கர் ஒரு பிட்டாகவும், இன்னொரு 60 ஏக்கர் 45 ஏக்கர் ஒரு பிட்டாகவும் வந்துட்டு ஒரு 3 செட்டாக இருக்குது. சரிங்களா? இந்த இடத்த பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு சமமான பூமி தான், விவசாயத்திற்கு ஏற்றது. வாங்கி போர்வெல்ஸ் இது வரைக்கும் கிணறு எதுவும் கிடையாது, எல்லாமே ஒரு எம்டி லேண்டை மட்டும்தான் இருக்குது. போர்வெல் நம்ம போட்டுக்கலாம். போர்வெல் போட்டு நல்லா தண்ணி ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய ஏரியா தான். கிட்டத்தட்ட ஒரு 180 ஏக்கரை வந்துட்டு எல்லாமே ஒரே ஒரு ஸ்கொயராக அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த இடத்த பார்க்கணுன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த இடத்த பார்த்தோம்னா ஒரு 60 ஏக்கர் ஒரே செட்டாக அப்படி தான் கொடுப்பாங்க. 60 ஏக்கர் 70 ஏக்கர் 2-3 செட்டாக இருக்குது. அதில் ஒரு செட்டு வந்து ஒவ்வொரு செட்டாக தான் கொடுப்பாங்க. சரிங்களா? அப்படி தான் வந்து நம்ம வந்து வாங்க முடியும். இதை மேற்கொண்டு வந்து நம்ம பிரித்து 10 ஏக்கர் 20 ஏக்கர் அப்படி வந்து வாங்க முடியாது. ஓனர் வந்து அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணலை. மேற்கொண்டு இந்த நிலத்தை பற்றி நமக்கு வந்துட்டு நம்ம டீமில் இருக்கிறவங்க தான் பார்த்தாங்க. இந்த நிலத்தை நீங்கள் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக பார்க்கலாம். இது இந்த நிலத்தோட 1 ஏக்கரோட மதிப்பு ஃபுல்லாகவே செம்மண் பூமி தான். செம்மண் இடம், களிமண் இருக்கும். கொஞ்சம் இப்போ வந்து எல்லாமே தரிசாக இருக்குது, எந்த ஒரு விவசாயம் செய்யாதனால. ஆனால் விவசாயத்திற்கு ஏற்ற இடம் தான் இது. சரிங்களா? இதோட வந்து 1 ஏக்கரோட மதிப்பு பார்த்தோம்னா 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 1 ஏக்கரோட மதிப்பு 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். நல்ல விவசாயத்துக்குனா நம்ம திருச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வேம்பூர் கூட் ரோடு. சரிங்களா? நன்றி நண்பர்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழன் ரியல் எஸ்டேட்.